ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். அன்பு குழந்தையே, அப்படி உனக்கான நல்லதை உன் விருப்பப்படி நடத்தி கொடுப்பதற்காகவும் உன் கஷ்டங்களை எல்லாம் காணாமல் போக செய்வதற்காகவும் தான் இந்த சாயப்பா இப்போது உன்னை தேடி வந்தேன். நீ ஆசைப்பட்ட எல்லாத்தையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கான காலம் நெருங்கி வந்துடுச்சு. இனிமே உன் வாழ்க்கையில நீ ஜெயிச்சு முன்னேறி மென்மேலும் மேலோங்க போகிறாய் என் செல்லமே. நீ உற்சாகமாக உழைச்சா, முயற்சி செஞ்சாலே போதும், தானாக உனக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் உன்னை நோக்கி வந்து சேர்ந்துடும். நீ எதிர்பார்த்து காத்திருந்த அனைத்தையும் உன் கைகளில் ஒப்படைப்பதற்கு உன் சாயப்பா நான் வந்துட்டேன். ஒருத்தரை ஏமாத்திட்டு நம்ம சந்தோஷமா வாழ்ந்துடலாம் நினைச்சு உன்னை ஏமாற்றிய மனிதர்கள் எல்லாம் தான் செஞ்சது எவ்வளவு பெரிய தவறுங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கான காலத்தையும் நேரத்தையும் நான் உருவாக்கிட்டேன் என் செல்லமே. இனிமே நீ ஒருபோதும் வருந்தாதே. இந்த சாயப்பாவை சரணடைஞ்ச பிறகு உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். இனி வரும் காலங்கள்ல நீ வெற்றியை மட்டுமே பார்க்க போற. எல்லா விஷயங்களும் சரியாகி நீ சந்தோஷத்தோடு வாழ்வதை இனி யாராலும் தடுக்க முடியாது என் செல்லமே. என் வாழ்க்கை இப்படியே இருந்துருமா சாயப்பான்னு நீ வருத்தப்பட்டு கேட்டதை சரி செய்யும் விதமாகவும் உன்னை ராஜாவை போல ராணியைப் போல ராஜயோகத்தோடு வாழ வைப்பதற்காகவும் தான் இப்போ உனக்காக ஒரு இறுதி வாய்ப்பை கொடுக்க வந்தேன். இந்த நல்ல நாளின் இன்று இரவோடு இரவாகவே எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாகி நீ சந்தோஷமாய் வாழும்படி உன் கஷ்டங்களை எல்லாம் காணாமல் போகச் செய்வேன். அதே போல நீ கேட்ட வரத்தையும் உனக்கு கொடுப்பதற்காக நானே உன் வீடு தேடி வருகிறேன் என் செல்லமே. உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் நான் தீர்வை கொடுப்பதை இப்போது உன்னாலே உணர்ந்து கொள்ள முடியும். என்னை நம்பாதவங்களுக்கே எவ்வளவோ உதவி செய்கிற நான் என்னையே நம்பி வாழக்கூடிய உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உனக்கு என்ன செய்யணும், எதை செய்யணும்னு எல்லாம் எனக்கு தெரியும். அதை சரியான நேரத்தில் செஞ்சு கொடுத்து உன்னை கண்டிப்பாக காப்பாற்றுவேன். உன் வாழ்க்கையில் இப்போது ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. நீ கேட்டதெல்லாம் கிடச்சி நினச்சதெல்லாம் நடந்து இனி உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் உனக்கு வெற்றிகரமாக இருக்க போகுது என் செல்லமே. நீ ஒருபோதும் யார் மீதும் கோபம் கொள்ளாதே. முடிஞ்சா எல்லாருக்கும் அன்பை கொடு. அன்பு நிறைஞ்ச உன் மனசுல எப்போதும் நான் இருப்பேன். நான் இருக்கிற இடத்துல எல்லாமே வெற்றிகரமாகவே இருக்கும். இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எப்போதும் எல்லாரிடமும் ஒரு அளவோடு நடத்துக்கோ. உன் மனசுல உண்மையான பாசம் இருப்பது போல எல்லாருமே உண்மையான பாசத்தோடு உன்கிட்ட பழக மாட்டாங்க. சில பேர் தேவைக்காக உன்னிடம் பழகுபவர்களாக இருப்பார்கள். தேவை முடிஞ்சவனே உன்னை விட்டு விலகி போயிடுவாங்க. அப்படிப்பட்ட மனிதர்கள் உன்னை விட்டு விலகும்போது ஐயோ நான் உண்மையாக பழகுனனே இப்போ விலகிட்டாங்களேன்னு நீ வருத்தப்படவோ கவலைப்படவோ வேண்டாம். யார் உன் கூட இருந்தால் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும், எப்படிப்பட்ட மனிதர்கள் உன் கூட இருந்தால் உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும்னு அனைத்தையும் அறிந்த இந்த சாயப்பா கடன், பகை, கஷ்டம், நோய் நொடின்னு இல்லாத சிறப்பான சந்தோஷமான வாழ்க்கையை உனக்கு அமைச்சு கொடுக்க போகிறேன். நீ வாழ்க்கையை வெறுக்கும் அளவுக்கு 1000 பிரச்சனைகள் உன் வாழ்வில் இருந்தாலும் நீ சந்தோஷமாக வாழும்படி உனக்கான வாழ்க்கையை நான் அமைச்சு தர்றேன். எல்லாமே சரியாகிருன்ற நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. யாரையும் ஏமாற்றி அபகரித்து சொத்து சேர்க்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை என் செல்லமே. உன்னிடம் ஏமாந்தவர்கள் இப்போதைக்கு உன்னை எதிர்க்காமல் இருந்தாலும் நீ யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு அவங்களுக்கு அதை செய்யலைன்னு எனக்கு நல்லா தெரியும். எப்போதும் ஒரே ஒரு விஷயத்தை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோ. எல்லாரும் நம்மளை ஏமாத்துறாங்க, நம்மளும் அடுத்தவங்களை ஏமாற்றி நிம்மதியாக சந்தோஷமாக வாழலாம்னு உன்னை விட கீழே இருக்கவங்களையும் உன்னை விட பலம் இல்லாதவர்களையும் நீ ஒருபோதும் ஏமாற்ற நினைக்காத. அவங்களுக்கு வேணும்னா உன்னை எதிர்க்கும் பலம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அனைத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த சாயப்பாவுக்கு கண் இருக்கிறது. தவறு செஞ்சவங்களுக்கு தண்டனையை கொடுப்பேன்ற ஞாபகம் எப்பொழுதும் உனக்குள்ளே இருக்கட்டும். என்ன சூழ்நிலை, எப்படி சந்தர்ப்பம் நிகழ்ந்தாலும் இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருக்கும்போது என்னை நம்பி வாழும் உன்னை ஒருபோதும் கஷ்டப்பட விட மாட்டேன். உனக்கான நம்பிக்கையாக, உனக்கான எல்லாமுமாக நானே இருந்து உன் வாழ்க்கையை நல்லபடியாக உன்னை வாழ வைப்பேன். இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் வாழணும்னு நினைச்சு ஆசைப்படுற வாழ்க்கை வேறு, ஆனால் கையில் கிடைச்ச அமைஞ்ச வாழ்க்கை வேறு. அதனால இப்போ உனக்கு கிடைச்ச வாழ்க்கையில் எதுவுமே உனக்கு திருப்தியாக இல்லை, குறைவாக இருக்குன்னு யோசிச்சுக்கிட்டே கவலைப்பட்டுக்கிட்டே வாழாதே.
சந்தோஷத்தையும் சோகத்தையும் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு தான் நீ எழுந்து நடமாடி இந்த உலக வாழ்க்கையை வாழ வேண்டிய கட்டாயத்தில் இருக்க. நீ கீழே விழுகும் போதெல்லாம் உன்னை தாங்கி பிடிக்கவும், உன் மனசு உடையும் போதெல்லாம் உன்னை தட்டி குடிக்கவும், உன் கண்ணீரை துடைக்கவும் இந்த சாயப்பா நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் கலங்கவே கூடாது என் செல்லமே. சத்தியமாக நீ என்னிடம் வைத்த எல்லா வேண்டுதல்களையும் நிறைவேற்றி உன்னை நல்லபடியாக நான் வாழ வைப்பேன். எவ்வளோ பெரிய புயல், மழை, வெள்ளம் எது வந்தாலும் அது சில மணி நேரத்தில் கடந்து போகிற மாதிரியே உன்னுடைய சிக்கல்களும் பிரச்சனையும் கூட தானாக உன்னை விட்டு விலகி போகும். வரவுக்கு மீறிய செலவும், தகுதிக்கு மீறிய ஆடம்பரமும், செலவுக்காக அடுத்தவங்க கிட்ட வாங்குற கடனும் எந்த அளவுக்கு அதிகமாகுதோ அதே அளவுக்கு நீ அடுத்தவங்க முன்பாக வெட்கப்படவும், அசிங்கப்படவும், அவமானப்படவும் நேருங்கிறத ஒருபோதும் மறக்காதே என் செல்லமே. உன் வசதிக்கு ஏற்றாற்போல நீ செலவு செய்ய கற்றுக்கோ. அதுதான் உனக்கு நல்லது. காசு பணம் வசதி இருக்குன்னு நீ யாரையும் பெருசாக நம்பி ஏமாந்து போகவும் செய்யாதே. காசு பணம் இல்லாதவங்களை சாதாரணமாக நினச்சி அலட்சியப்படுத்தி ஒதுக்கவும் செய்யாதே. எப்போதும் எல்லாரையும் மனிதர்களாக நினச்சி மனிதாபிமானத்தோடு பழகு. இந்த சாயப்பா உன் வாழ்க்கை சூழ்நிலையை சரி செஞ்சு கண்டிப்பாக உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். நேற்றைய சூழ்நிலையை நினச்சி இன்னைக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காம இன்னைக்கு எல்லாமே சரியாயிரும் நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கையை நீ நினச்சது போல அழகாக ஆக்கி கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன் என் செல்லமே. இந்த சாயப்பாவை சரணடைந்த உன் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஆனந்தத்தை மலரச் செய்வேன். நானே சரண், நானே குருன்னு என்னையே நம்பி வாழும் உன் வாழ்வில் இனி எல்லாம் வெற்றி மேல் வெற்றியாக வந்து சேரும். நீ எப்போதும் எதை நினச்சும் பயப்படாத. உன் மேலே எந்த தப்பும் இல்லை. நான் உன் கூடவே நிழலாக இருந்து உன் வாழ்க்கையில் நடக்கிற அனைத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதனால் அமைதியாக இதே போல் அன்பாக இரு. நீ வருத்தப்படுறதால எதுவும் மாறப்போகிறதில்லை என் செல்லமே. நம்பிக்கையோடு கம்பீரமாக உன் குறிக்கோளை நோக்கி போனினா நீ வெற்றி அடைவதற்கு நான் உனக்கு துணையாக இருப்பேன். உன் கண்ணு முன்னால் நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருத்தப்பட வேண்டாமேன்னு செல்லமே. உன் மனசு முழுக்க வலியை வச்சுக்கிட்டு எதுவுமே நடக்காதது போல் நீ வெளியே சிரித்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும். உன் மனசில் இருக்க ரகசியமும் உன் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளையும் தெரிஞ்ச பிறகும் அதை எப்படி உனக்கு சரி செஞ்சு கொடுக்காம இருப்பேன்? நீ என்னதான் எல்லாருக்கும் விட்டு கொடுத்து அனுசரித்து போனாலும் மற்றவங்க எல்லாம் மறுபடியும் மறுபடியும் உன் மனசு உடையும்படியும் காயப்படும்படியும் பேசுறது சரி கிடையாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். உன்னுடைய முழு அன்பையும் நீ என்னிடம் கொடுத்து விட்டாயல்லவா? அத்தனை வழிகளையும் சுமந்து கொண்டு வருத்தப்பட்டு வேதனைப்படும் உனக்கு அத்தனையும் சரி செஞ்சு சந்தோஷப்படுத்த நான் வந்துட்டேன். உன்னை ஒரு நாளும் வணங்க மாட்டேன்னு நீ என்கிட்டயே வந்து கோபப்பட்டு சொல்கிற அளவுக்கு பல பிரச்சனைகளை சந்தித்த உன் வாழ்வில் எல்லா சூழ்நிலைகளையும் வழிகளையும் தவிடுபொடியாக்கி தூள் தூளாக்கி உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்கிட்டேன். இனி ஒருபோதும் நீ எதை நினச்சும் கலங்க வேண்டாம். எப்போதும் யாருடைய உருவத்தை வச்சும் யாரையும் தாழ்வாக நினச்சிடாதே. மிகப்பெரிய ஆலமரம் கூட பெருசாக கொஞ்சம் காத்தடிச்சா கூட சாஞ்சு போயிடும். ஆனால் புல் ஒருபோதும் விழு